ஹாய் ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம இந்துஸ் குக் புக்கில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ப்ளம் கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ப்ளம் கேக் செய்கிறதுக்கு முதல்ல ட்ரை ஃப்ரூட்ஸ் ஊற வைக்கணும். அதுக்கு 4 உடைச்ச முந்திரி 1/4 கப், 4 உடைச்ச பாதாம் 1/4 கப், கருப்பு திராட்சை 1/4 கப், டூட்டி ஃப்ரூட்டி 2 கலரில் தனித்தனியாக 1/4 கப் சேர்த்துக்கலாம். கூடவே உலர்ந்த திராட்சை 1/4 கப் சேர்த்து ஊற வைக்கிறதுக்கு 1/2 கப் ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு ஜூஸ் இல்லாமல் ஒயின் ரம் சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி 2 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக கேக்கில் சேர்க்கறதுக்காக கேரமல் சிரப் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி சூடான பேனில் 1/2 கப் சர்க்கரையை சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காமல் அந்த சூட்லேயே சர்க்கரை நல்லா கரைஞ்சி ப்ரௌன் கலரில் வரணும். இந்த மாதிரி சர்க்கரை கரைஞ்சி கலர் மாதிரி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோ இல்லைனா கம்மி பண்ணிவிட்டு 1/4 கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி 1 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தால் நம்மளோட கேரமல் சிரப் ரெடி. இப்போது கேரமல் சிரப் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம எக்லெஸ் ப்ளம் கேக் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் பால் 1 கப் சேர்த்துக்கலாம், எண்ணெய் 1/2 கப் சேர்த்துக்கலாம். கூடவே வெண்ணிலா எசன்ஸ் 1/4 டீஸ்பூன் சேர்த்து பாலும் எண்ணெயும் நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாம். அடுத்ததாக இதில் பொடி பண்ண சர்க்கரை 1/2 கப் சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்கு ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன், ஜாதிக்காய் தூள் 1/4 டீஸ்பூன், பட்டைத்தூள் 1/4 டீஸ்பூன், கிராம்பு தூள் 1/4 டீஸ்பூன், காஞ்ச இஞ்சி தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இதிலேயே டேரெக்டாக சலிக்கிறதுக்கு சலடை வச்சுட்டு 2 கப் மைதா சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்து இதிலேயே சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போது இதில் எந்த கட்டியும் இல்லாமல் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கெட்டியாக சமயத்தில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கேரமல் சிரப்பை சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா கெட்டியாக இருந்த பேட்டரில் கேரமல் சிரப் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி போரிங் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதில் பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், பேக்கிங் சோடா 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே வினிகர் இல்லைனா லெமன் ஜூஸ் 2 டீஸ்பூன் சேர்த்து நல்லா ஒன்று சேர கலந்து விட்டால் ப்ளம் கேக்கான பேட்டர் ரெடி. ரெடியான பேட்டரை ஆயில் அப்ளை பண்ணி பட்டர் ஷீட் சேர்த்துருக்கிற டின்னில் சேர்த்துக்கலாம். இப்போ இது மேலே வேணுங்கிறவங்க கார்னிஷ்க்கு முந்திரி திராட்சை சேர்த்து பேக் பண்ணிக்கலாம். இந்த கேக்கை குக்கரில் செய்கிறவங்களுக்கு குக்கரில் தண்ணி சேர்த்து ஸ்டாண்ட் வச்சு இந்த டின்னை வச்சுக்கலாம். மூடி வைக்கும்போது கேஸ்கட் இல்லாமல் 1 மணி நேரம் மூடி வச்சு இந்த கேக்கை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓடிஜியில் செய்கிறவங்க 170 டிகிரி 10 மினிட்ஸில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு 170 டிகிரி 30 மினிட்ஸில் 2 ராடுமே வச்சுக்கலாம். மறுபடியும் 30 மினிட்ஸில் கீழே ராட் மட்டும் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கர் இல்லைனா ஓடிஜி எதில் செஞ்சாலுமே கேக் பேக் ஆகிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு டூத் பிக் இன்சர்ட் பண்ணி எடுக்கும்போது அது க்ளீனாக வந்துருச்சுனாலே கேக் பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போது கேக் நல்லா ஆறி நம்ம டீமோல்ட் பண்ணி இந்த பட்டர் பேப்பர்லாம் எடுத்துட்டோம். ரொம்பவே க்ளீனாக வந்துருச்சு. கேக் நல்லாவே பேக் ஆகிருக்கு. இப்போ இதை நம்ம வேணுங்கிற ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேக் சூப்பராக பேக் ஆகி நல்லா சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கிறிஸ்மஸ்க்கு எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்துஸ் குக் புக் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.